friends, welcome to Nightingale's Dreamland. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்மூதி ரெசிபி பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் டிராகன் ஃப்ரூட், கொஞ்சமா தயிர், ஆல்மண்ட்ஸ், வால்நட், 4 தேக்கரண்டி தேன். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ நம்மளோட சுவையான ஸ்மூதி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது, ஃபைபர் கண்டென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வை தரும். உடம்புக்கு தேவையான அயன், மேக்னீஷியம், வைட்டமின் சி, வைட்டமின் இ போன்ற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ஸ்மூத்தி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்மூத்தியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.